ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃப்ரிட்ஜு செகண்ட் ஷெல்ஃப்ஸ் பற்றி தாங்க. இதான் ஃப்ரிட்ஜு தான் செகண்ட் ஷெல்ஃப்ஸ்க்கு உண்டான ஃப்ரிட்ஜ். இதோட இன்னர் வியூவும் பார்த்துங்க, அப்படியே பார்க்குறதுக்கு புதுசு மாதிரியே இருக்கும். எல்லா மாடலும் இருக்குது. சிங்கிள் டோர், டபுள் டோர், எல்லா மாடலும் இருக்குது. லேட்டஸ்ட் மாடலும் இருக்குது, ஓல்டு மாடலும் இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் பாருங்கள், பார்க்குறதுக்கு புதுசு மாதிரியே இருக்குல்ல. இதோட இன்னர் வியூ பாருங்கள். இதில் ஸ்டார் ரேட்டிங் ஃப்ரிட்ஜும் இருக்குது. எல்லாமே புதுசு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதோட இன்னர் வியூ பாருங்கள். இன்வெர்டர் மாடல் ஃப்ரிட்ஜும் இருக்குது. செகண்ட்ஸுக்கு யாரும் வாரண்ட்டி கொடுக்க மாட்டாங்க, ஆனால் நம்மக்கிட்ட செகண்ட்ஸுக்கு வாரண்ட்டி கண்டிப்பாக இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you for watching.